ஸோ எவ்வளோ கிலோ ரைஸ்க்கா? 4 கிலோ அரிசி. ஓகே. 4 கிலோக்கு 6 கிலோ சிக்கன் போட்டிருக்கோம். ஓகேக்கா. சுட சுட சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக பிரியாணினாலே சும்மாவே சாப்பிடுவோம். சுட சுட சாப்பிட்றதுக்கு இன்னும் வேற லெவலில் இருக்குது. தம்பியை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்கு. மாஸ்டர் ஷெஃபே வந்து ஓகே பண்ணிட்டாரு, அதனால கொஞ்சம் ஹாப்பி. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஃபுட்டீஸ் அவுட் தேர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம், கொலாபரேஷன் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து தம்ப்நெயில்ல வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன சமையல் சுனிதா அக்கா. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் வந்து நான் இன்றைக்கி போகிறேன். பிஹைண்ட் தி ஸ்க்ரீன் அவங்க எப்படிலாம் குக் பண்ணுறாங்கன்றத பார்க்க போகிறோம். அண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்க சாப்பாடு எப்படி இருக்குன்ற மாதிரி சும்மா ஒரு குட்டி ரிவ்யூ பண்ண போகிறோம். அண்ட் குட்டி ரிவ்யூ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் பல்காக ஒரு குவான்டிட்டி வந்து ஃபுட்டு செஞ்சுட்டு ரோட் சைட் பீப்புளுக்கு வந்து தரலான் இருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அண்ட் இப்போ வந்து நான் கிளம்பிட்டு சுனிதா அக்கா வீட்டில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ ஸ்டே டியூன் அண்ட் என்ஜாய் த vlog. அண்ட் ஃபைனலாக சுனிதா அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் இதுதான் அவங்க வீடு. வாங்க உள்ளே போயிடலாம். நான் ஹலோ, வெல்கம் வெல்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? பிளாக் பாக்ஸ் ராமண்ணா இருக்காரு. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் தங்கச்சி. ஸோ வாங்க, வெல்கம் வெல்கம். உங்களோட வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது. அக்கா எங்கே இருக்காங்க? மேலே தான் இருக்கா. ஆக்சுவலாக ரொம்ப நாள் பிளான், இன்னைக்கு தான் சக்ஸஸ் ஆயிருக்கு. வாங்க மேலே போகலாம். போங்க. ஹாய் இண்டோ. ஹாய் சொல்லு. சரி வாங்க மேலே வாங்க. ஸோ வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வீட்டு தான். பார்க்கறதுக்கு ஸ்டைலாக இருக்கும். ஹலோ. ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஹாய் ஹாய். ஸோ எவ்வளோ மாதம் ஆச்சு. பார்க்கலாம்னு ஒரு வழியாக பார்த்துட்டோம். கொரோனாக்கு முன்னாடி பிளான் பண்ணது. தேங்க்யூ ஸோ மச் வந்து. கண்டிப்பாக அக்கா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். சாப்பிட்டாதான் நல்லா இருக்குன்னு கேட்க முடியும். நல்லா இருக்கா? உட்கார. ஃபைனலாக சுனிதா அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் மேலேயும் வந்தாச்சு. ஸோ இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஹாலுன்னு சொல்லலாம், இல்லை கிச்சன்னு சொல்லலாம். ரெண்டும் கம்பைன் ஆகிருக்கு. ஸோ அக்கா இங்கே இருக்காங்க. ஹாய் அக்கா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. ரொம்ப ஹாப்பி. ஸோ வெயிட் பண்ணி தம்பியை வந்து நிறைய மாதம் அப்புறம் மீட் பண்ணுறேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. கொரோனாக்கு முன்னாடி பேசினது. ஆமாம், கரெக்ட். கொரோனாவாலேயே ஒரு 8 மாதம் போயிடுச்சு. லாங் அவைட்டட் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நிறைவேறிச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குதுக்கா. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ தம்பி மூலியமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பி. இப்போ சப்போர்ட் பண்ணுற மாதிரி எப்போவும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா அவங்களோட ஹார்ட் ஒர்க் அது எல்லாமே வந்து உங்களோட அந்த சப்போர்ட், உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து அவங்களை இன்னும் பூஸ்டப் பண்ணும். நீங்களும் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருப்பேன். அண்ட் இன்னைக்கு வந்து நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய ஃபுட் ரிவ்யூ வந்து பண்ணியாச்சு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு. பட் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக ஒரு யூனிக்காக ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு தோணும்பொழுது ஏன் குக்கிங் சேனலில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு இல்லை அவங்ககிட்ட கேட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க செய்கிற சாப்பாடை ரிவ்யூ பண்ணால் எப்படி இருக்குன்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட் யோசித்தேன். அதனால தான் அக்கா கிட்ட பேசினேன். அக்கா வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியும். ஆனால் ரீசெண்டாக ஒரு 8 months முன்னாடி தான் நான் கேட்டேன் ஆக்சுவலாக. அண்ட் அப்போயே ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டோம். அந்த சும்மா யார் கூடவும் பண்ணுற மாட்டாங்களா வீடியோ. ஸோ ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி இருந்தது. நிறைய தடங்கள் வந்து கடைசியாக இங்கே வந்து நிற்கிறோம். அண்ட் இது வந்து ஒரு ஃபுட் ரிவ்யூ மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 காஸ்க்காக வந்து பண்ணுறோம். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அஃபெக்ட் ஆகி சாப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அக்கா கையால் பிரியாணி செஞ்சு தந்தா எப்படி இருக்குன்ற மாதிரி யோசித்தோம். ஸோ அதேமாதிரி பேசியிருந்தோம். இப்போ அதே மாதிரி தான் ஃபுட்டு செஞ்சு எல்லாருக்கும் வந்து சர்வ் பண்ணலான் இருக்கோம். ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிடலாமாக்கா? ஓகேக்கா. ஓகே. இப்போ பிரியாணிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. ஸோ எவ்வளோ கிலோ ரைஸ்க்கா? 4 கிலோ அரிசி. ஓகே. 4 கிலோக்கு 6 கிலோ சிக்கன் போட்டிருக்கோம். ஓகேக்கா. இந்த ரைஸ் எடுத்துகிட்டு வருவா? இந்த சைடு அது சூடு பாப்பா. இங்கே வாங்க.
இன்னும் கொஞ்சம் தள்ளி. புதினா லாஸ்ட்டாக சேர்த்துக்கோ. ஸோ எல்லா செட்டப்பும் ஆல்ரெடி இருக்கா டபரா எல்லாம்? இருக்கு. அப்போட சேனலுக்கு இல்ல அப்பா சேனலுக்காக கொஞ்சம் பெருசா வாங்கினது. இல்லனாலும் அதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் பெருசா வச்சிருப்பாங்க. கிறிஸ்மஸ்க்குலாம் வந்து எப்பவுமே எவ்ரி இயர் வந்து கொஞ்சம் பல்கா சமைச்சு எல்லாரையும் கூப்பிட்டு அப்படி சாப்பிடுறது. இப்போவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. எப்படி அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கீங்க? நான் ரொம்ப நாள் கேட்கணும்னு நினைப்பேன். அது என்ன சொல்கிறது, ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப ஆசைப்பட்டு கட்டினது. அதனால வந்து டெய்லி நைட் வந்து க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ டெய்லி எல்லாம் சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிட்டு படுத்தாதான் ஒரு திருப்தியாக இருக்கும். இது வந்து மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு முறை. இன்டூ உள்ள வரலாமண்ணா? ஸோ இதுதான் எடிட்டிங் ரூம் நினைக்கிறேன். என்னது? ஸோ இங்கே தான் எடிட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க 2 சேனலுக்கும். அண்ணா உங்களோட ரூம் எது? நான் அன்பாக்சிங் பண்ணுறதெல்லாம் அது இங்கே தான் செட்டப் பண்ணுவேன். ஓகே ஓகே. இங்கே அந்த டேபிள் இருக்குல்ல, அந்த டேபிள் எடுத்து இங்கே போட்டு செட் பண்ணுவேன். அப்படின்னா கீழே அந்த ரூம் இருக்குல்ல, கீழ் ரூம் வந்து ரொம்ப கிளம்ஸியாக இருந்துச்சு இப்போ கெஸ்ட்லாம் வந்ததுனால. ஸோ அங்கே எடுக்கல. லாஸ்ட் வீடியோ வந்து எப்போ எடுத்தது தான் போட்டேன். ஓகே ஓகே. அடுத்த வீடியோ மேபி இங்கே தான் எடுப்பேன். ஸோ அண்ணன் வந்து பார்த்துருப்பீங்க பிளாக் பாக்ஸ். கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துருந்தீங்கன்னா அண்ணனை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ எனக்கு ஒரு சேனல் இருக்குது பிளாக் பாக்ஸ். இன்கேஸ் பார்க்கலாம் அந்த சேனல் போய் பாருங்கள். நிறையா அன்பாக்சிங் வீடியோஸ். நம்ம பசுபதி தம்பி சேனல் மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, பட் கொஞ்சம் ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருப்பேன். பிடிச்சிருந்தா அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தம்பி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் மீட். இது வரைக்கும் நாங்கள் ஃபோனில் பேசியிருக்கோம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க என்ன மாதிரி ரொம்ப ஷை டைப் அவங்க. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக. ஸோண்ணா நீங்கள் வேலை பாருங்க. இது என்ன ஸ்டைல் ஆஃப் பிரியாணிக்கா நீங்கள்? நம்ம நார்மலாக வீட்டில் செய்கிறது தான். மற்றபடி தம் எதுவுமே போடல. நம்ம ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறது கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் வச்சு. ஸோ இப்போது எனக்கு ஒரு டவுட்டுக்கா, குக்கரில் செய்கிறதுக்கும் இதில் செய்கிறதுக்கும் என்னக்கா டிஃப்ரென்ஸ்? இல்லை எது நல்லா வரும்? ஆக்சுவலி இதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஸ்லோ குக் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சிக்கன் எல்லாமே வந்து பொறுமையாக குக் ஆகும், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதே இது ப்ரெஷர் குக்கரில் வந்து வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஆனால் அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து இதில் தான் அதிகமாக இருக்கும். ஓகே. அண்ட் உங்களுக்கு எந்த பிரியாணி பிடிக்கும்? எனக்கு இதுதான் பிடிக்கும். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்து நான் ப்ரெஷர் குக்கரில் தான் செய்வேன். எனக்கு இந்த இது தெரியாது, அப்பா மட்டும் செய்வாங்க. பட் எனக்கு டேஸ்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் ட்ரை பண்ணதுக்கு அப்புறமா இதுதான் வந்து வீட்டுக்கு செஞ்சாலும் நீங்க இது மாதிரி தான் இப்படி தான் செய்ய ஆரம்பிச்சேன். ஓகே. சொன்ன எவ்வளவு நேரம் ஆகும் முடியும்? இன்னும் அவ்வளவுதான். ஒரு இப்போ ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்ல வந்து நம்ம கொத்தமல்லி, புதினா, லெமன் ஜூஸ் போட்டிருக்கோம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு ஹை ஃப்ளேம்ல 5 மினிட்ஸ் இருக்கணும். அதுக்கப்புறமா நல்ல லோ ஃப்ளேம்ல முடிஞ்சல ஒரு 30-40 மினிட்ஸ் இருந்தா பெர்ஃபெக்ட்டா ரெடி ஆயிடும். ஓகே சூப்பர். இந்த நிறைய கிண்டலாமா கிண்டக்கூடாதா? கிண்டக்கூடாது. பொறுமையா கீழே இருந்து அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக லைட்டா நான் கிளறேன். மற்றபடி பொறுமையா அந்த அரிசி உடையாம நம்ம கிளறணும். ஆக்சுவலி வெயிட்டா இருக்கு சார். ஆமா, நீங்க பெரிய கரண்டி யூஸ் பண்ணலாம். இருக்குது. ஸோ என்னக்கா பீரோலாம் எடுத்து நடுவில்? ரொம்ப நாளா எனக்கும் ஆசை, அதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு திறந்து பார்க்கணும்னு. பாருங்க ரொம்ப பெருசா இருக்க காய் அதெல்லாம் தான் இருக்கும். ஸோ அக்காவோட பீரோ இதான், சாரி ஃப்ரிட்ஜு தான். சைட்லலாம் ஸ்டோரிங் மாதிரியா? ஓகேக்கா. இது என்னக்கா நிறைய கூலிங் வருமா? நிறைய வேப்பர் வருது. இது ஃபுல்லா ஃப்ரீசர். ஓகே ஓகே. நம்ம ஃப்ரிட்ஜ் இது சரி. ஓகே ஓகேக்கா. நம்ம பிரியாணி வந்து ஒரு 30 மினிட்ஸ் அடுப்புலயே இருந்தது. தண்ணி அதிகமா இருக்குமோன்னு நினைச்சேன், பட் இல்ல, ஒத்தியா வந்திருக்கு. இப்போ மிக்ஸ் பண்ணாதான் தெரியும்.
மிக்ஸ் பண்ணுங்க வாசனை அப்ப நீங்க பயமா இருக்கு. ஸ்மெல்லே வேற லெவல்ல வருதுடா. வா சக்சஸ் கடை விட்டுறலாமா? அடுத்த ஒரு ட்ரையல் எடுத்துக்கிட்டேன். ஓகே ஓகே அரிசியோட மகிமை தான். ஐயோ ஏன்னா அது ஜேசன் அரிசியாக. ஓகே மாஸ்டர் ஷெஃபே வந்து ஓகே பண்ணிட்டாரு. அதனால கொஞ்சம் ஹாப்பி. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் டென்ஷனா இருந்தது எப்படி வரும்னு. பட் ஓகே நான் கூற ஆரம்பிச்சிருச்சேன். நீங்க அங்கே எடுக்க முடியல. சரி ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிடலாம். ஓகே முட்டை வச்சேன். எங்க முட்டை நான் தான் வைப்பேன். இதுல வைங்க இதுல வைங்க. நில்லு அந்த சிக்கன் வச்சேன். இப்போ வை. சுனிதா அக்காவோட மச்ச வெயிட்டட் பிரியாணி. இது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தம் ஸ்டைல்லாம் கிடையாது. வீட்டில் வந்து நார்மலாக டபராவில் செய்கிற ஸ்டைல் தான் சொன்னாங்க. அக்கா வாசனையே செம்மையாக இருக்குதுக்கா. அதுவும் 40 பேருக்கு செய்யும்போது கண்டிப்பாக லைட்டாக குறையும். அது ஃபர்ஸ்ட் ட்ரைன்றீங்க, பக்காவாக வந்திருக்கு உண்மையாலே. அண்ட் சுட சுட வந்து பார்க்குறதுக்கு செம்ம டெம்டிங்காக இருக்குது. அண்டு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன்லாம் வேறு கொடுத்துருக்காங்க. அந்த பெப்பர் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா மசாலாலாம் செம்ம தூக்கலாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பைட் வந்து போயிடுவோம். பரவாயில்லக்கா, கொஞ்சம் கூட குழஞ்சு போலக்கா. ஓகே ஹாப்பி. நான் அதுதான் கொஞ்சம் பயந்துட்டே இருந்தேன். தண்ணி ஒரு வேலை அதிகமாக வச்சுட்டேன். தண்ணியும் நிறையலாம் இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பைட் போயிடுவோம். இந்த மசாலாஸ் எல்லாமே நல்லா இருக்கு கண்டிப்பாக. சுட சுட சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக பிரியாணினாலே சும்மாவே சாப்பிடுவோம். சுட சுட சாப்பிட்றதுக்கு இன்னும் வேறு லெவலில் இருக்குது. அண்ட் மீட்டை வந்து பார்த்திங்கன்னா கையிலேருந்து எடுக்கும் பொழுது தான் விழுது. ஸோ அந்த அக்கா சொல்கிற மாதிரி தான் இதில் வந்து செய்யும் பொழுது அந்த மீட்லாம் வந்து ஸ்லோ ப்ராசஸில் வந்து குக் ஆகும். மீட்டும் நல்லாவே குக் ஆகிருக்குதா. அதனால தான் ஃபஸ்ட்டு ஆக்சுவலி நம்ம ரைஸ் போடுறதுக்கு முன்னாடி இதை குக் பண்ணோம்னா நல்லா சாஃப்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மட்டனும் இதே மாதிரி தான். சூப்பர் சூப்பர். ஸோ பீஸோட ஒரு பைட் போயிடுவோம். கண்டிப்பா நம்ம ஒரு கடை வச்சிடலாம். கடையில வாங்கிட்டு ஏமாத்துற பிரியாணியா? அப்பா எங்க அப்பா அத சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அப்பா உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா? பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அதான் சொன்னல, ஆக்சுவலி நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருப்பேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு அப்பாவை பார்த்து தான் வந்து இன்ட்ரெஸ்டே வந்துச்சு சமைக்கணும்னு. அவர் இம்ப்ரெஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் 8th இருந்தே நான் சமைப்பேன் ஏதாவது. அப்ப கொண்டு போய் கொடுத்தா அவர் வந்து எதுவுமே ஃபீட்பேக்கே சொல்ல மாட்டாரு. ஓகே நான் வற்புறுத்தி கேட்டா அப்படி ஏதாவது சொல்லுவாரா. அதனால அவர் இப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கு எப்படின்னா இருக்கு நார்மலா சாப்பிட்றதுக்கும் இப்போ ஹியூஜ் குவாண்டிட்டில செஞ்சிருக்காங்கல்ல? இல்ல அவ எப்பவுமே செய்யற கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எப்பவுமே ஒரு டேஸ்டே வந்து நான் பயந்துட்டே இருந்தேன். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து ஏதாவது சொதப்பிடுவாளோ அப்படின்ற ஒரு தாட் இருந்துச்சு. பட் சூப்பர் நறுக்குன்னு பண்ணிருக்கா. அது செய்ததோட பிரியாணி எடுத்து கொடுத்த கை பாத்தியா டிண்டு தாத்தா ஸ்கோர் பண்றாரு. டிண்டு உனக்கு பிடிச்சிருக்கா பிரியாணி? எப்படி இருக்கு? தண்ணி ஸ்டிக்கர் மேல இருக்கு, தண்ணி உள்ள இருக்கு. A few moments later. அண்ணா சாப்பாடு எல்லாம் எங்க இருக்கு? பின்னாடி இருக்கு. ஃபைனலி பிரியாணி, அதுக்கப்புறம் பெப்பர் சிக்கன்,
அதுக்கப்புறம் ஒரு எக்கு ரைத்தா எல்லாமே சேர்த்து ஒரு 40 பார்சல்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ ரெடி பண்ணிவிட்டு காரில் வச்சுட்டு ஸோ ரோட் சைடில் போகிற பீப்புளுக்கு வந்து தரலாம் அப்படின்ற மாதிரி யோசித்தோம். ஸோ முடியாதவங்களோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் கொடுக்கலான்ட்டு. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து எடுக்கக்கூடாது கொடுக்குற வீடியோ, பட் இதை பார்த்து ஒரு 2-3 பேர் ஹெல்ப் பண்ணால் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஃபைனலி நானும் சுனிதா அக்காவும் பிளான் பண்ணது வந்து ஒரு நல்லபடியாக நடந்துச்சு. ஸோ ஒரு 40 பீப்புள்ஸ்க்கு வந்து நல்லா கொடுத்தோம். மனசு ரொம்பவே நிறைவாக இருந்தது. ஸோ வெரி மச் ஹாப்பி. ரெண்டு பேரும் எனக்கு வந்து ஒன்று ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அது உனக்கே தெரியும். ரொம்ப என்ன வயசானாலும் இதே லவ்வோட இருப்பேன். இப்போ வயசாயிடுச்சு. ஸோ எப்படியோ அதனால ஐ லவ் யூ. அந்த லாக்டவுன் ஃபுல்லாக வெயிட் பண்ணி இப்போ மீட் பண்ணோம். அதுவே ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். அதில் இந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கண்டென்ட் அவங்க பிளான் பண்ணி எங்களுக்காக எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு என்ன சமையல்?